ஆரம்பிக்கலாங்களா? ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இப்போ நம்ம எங்க போறோம்? வாழை இலையில மல்லிகைப்பூ மாதிரி சூடான 2 இட்லி சுட சுட சாம்பார் சட்னியோட நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டோம். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சுருளி அருவிக்கு தான் போயிட்டு இருக்கோம். போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா மலை மேகம் இது ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. அந்த காட்சிகளை நாங்கள் ரசிச்சுக்கிட்டே பொறுமையாக போயிட்டு இருந்தோம். சாலையில் இருபுறங்களும் இருக்கக்கூடிய தென்னை மரங்கள் வந்து எங்களை வரவேற்கிற மாதிரி ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. அந்த காட்சிகளை நீங்களே பாருங்கள். இன்னும் குமிழிக்கு 89 கிலோமீட்டர் இருக்கு. நம்ம கிட்ட வந்துட்டோம். மலைகள், மேகங்கள், தென்னை மரம், திராட்சை தோட்டம் இது எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. இப்போ நம்ம சுருளி அருவியோட டோல்கேட்டுக்கு வந்துட்டோம். இங்கே டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே போயிட்டோம்.
போக வழியில் இருக்கக்கூடிய கடைத்தெருவை ஒவ்வொரு கடைத்தெருவாக கடந்து போய் எங்களுடைய வண்டியை பார்க் பண்ணிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மாங்காய் உப்பு மிளகாத்தூள் போட்டு ரொம்பவுமே அழகாக கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிட்டு சுருளி அருவிக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கான போகிற வழி தான் இதெல்லாம். பசங்களாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலான்ட்டு அங்கேயே ஃபோட்டோ எடுத்தோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு பெரிய மரம் இருந்துச்சு, அதையும் உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். நம்ம எங்க போறோம்? இப்போ நம்ம எங்க போறோம்? பக்கத்தில் என்னென்ன சுற்றுலா தலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேப் போட்டிருந்தாங்க. அது உங்களுக்கு காட்டலான்ட்டு எடுத்துருந்தோம். அடுத்ததுனா பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்துகிட்டு இதுதான் டிக்கெட் டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் உள்ளே வந்துட்டோம். அந்த அருவிக்கு போகக்கூடிய வழி தான் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள்லாம் ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. போகிற வழியில் இருக்கக்கூடிய நீர் தடாகம் தான் இது. இதெல்லாம் ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு நாங்கள் ரசித்தபடியாக நாங்கள் போயிட்டே இருந்தோம். இது பார்த்தீங்கன்னா அத்தி மரம் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. சரி, அதனால் உங்களுக்கு காட்டலான்னு வீடியோ எடுத்துருந்தோம். இதை பார்க்கறதுலாம் வந்து அத்திக்காய் தான். இது சாப்பிடக்கூடிய அத்தி தான். அது காட்டில் மலையில் இருக்கக்கூடிய அத்தி. இந்த மரம் பார்த்தீங்கன்னா சந்தன வேம்புன்னு போட்டுருந்துச்சு. சரி, அப்படி என்ன சந்தன வாசனை வருதா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு பார்த்தோம். தேய்ச்சி சுரண்டி பார்த்ததுல சந்தன வாசனை வரல, வேம்பு வாசனையும் வரல. எனக்கு கையில் ரத்தம் தான் வந்தது. அடுத்ததான் நம்ம சுருளி அருவிக்கு கிட்ட ஸ்டெப்ஸ் கிட்ட வந்துட்டோம். இங்கேயே அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்கிறா அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இப்போ சுருளி அருவி பார்த்துட்டு இருக்கோம். மலை சூழ்ந்த பிரதேசத்தில் நிறைய மரச்செடிகள் குளிர்ச்சியான ஒரு இடத்துல நீங்கள் அந்த உங்களுடைய மேலே அந்த நீர்த்துளி படும்போது அந்த இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸ் வேறு லெவலில் இருக்கும். அதை நீங்கள் அனுபவிச்சு தான் புரிஞ்சிக்கணும். இவங்க தான் என்னோட ரத சாரதி. அங்கே ரொம்பவுமே குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். சொல்லியிருந்தேன் இல்லையா, போகும்போது ஏன் இங்கே நிற்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறேன்ட்டு. அதுதான் இவங்க தான் வந்து போகும்போது ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அவங்க பசங்க கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு பேசிட்டு போயிருந்தேன்.
வர வேலை குரங்குலாம் இருந்தது. கூட இருக்கிற குரங்கோட இந்த குரங்கு கொஞ்சம் அமைதியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருந்தேன். ஒரு வழியாக எல்லோரும் குளிச்சுட்டு வந்துட்டோம். ஹலோ காய்ஸ், எல்லாம் திரும்புங்க டான். அடுத்து என்ன பார்த்தோன்னா ஸ்நாக்ஸ் வந்து சமோசா, போண்டா, இதெல்லாம் வடை இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. சரி வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். அடுத்ததான் நாங்கள் திராட்சை தோட்டத்துக்கே போய் அங்கேயே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துருந்தோம். அங்கேயே நாங்கள் பாக்ஸில் நிறைய திராட்சைலாம் வாங்கியிருந்தோம். அந்த வீடியோஸ் தான் இன்றைக்கி பார்த்துட்ருக்கீங்க. பசங்களாம் குரூப்பாக இருந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்தோம். திராட்சைலாம் நாங்களும் சாப்பிட்ருந்தோம். கடைசியாக வாழைத்தோப்பில் வானர்கள் வந்து விளையாடுற மாதிரி விளையாடிட்டு அங்கேருந்து வந்து வெளியே எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்த காட்சிகள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். மேகங்களும் மலைகளும் ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. அதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு இடம் போய் சாப்பிட்ருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொட்டி கடையில் பார்த்தீங்கன்னா 90s கிட்ஸ்க்குனே இருக்கிற மாதிரியான ஒரு கடை கிடச்சிது. அந்த கடையில் வாங்கின மிட்டாய் தான் இது. சாப்பிட்டுட்டு நல்லா விளையாடுவோம். இது அடுத்ததான் நாங்கள் கேரளா ஹில்ஸ் போகணுன்றதுக்காக நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நம்ம கேரளாவோட செக்கிங் பாயிண்ட் கிட்ட வந்துட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்டோம். அங்கே இடம் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் பசங்களாம் எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். கேரளாவுக்கு போயிட்டு நைட் ரூம் போட்டு தங்கிட்டு மறுநாள் காலையில் சூடான வடை டீயோட கேரளாவோட குளிர்ச்சியோட மழை சாரலை ரசித்தபடியே நாங்கள் டீ குடிச்சிட்டு இருந்தோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோஸ் தான், அதனுடைய குத்து விளக்கை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் கோயில். அங்கே சிவலிங்கமும் இருந்துச்சு, கிருஷ்ணரும் இருந்தாங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா உங்களுடைய பேர் நட்சத்திரம் சொல்லி கேட்டாங்க. கேட்டுட்டு எழுதிட்டு அவங்க உள்ளே போய் அர்ச்சனை பண்ணாங்க. இதுதான் அதனுடைய பிரகாரம். இங்கே பாருங்கள் ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணறு தண்ணி ரொம்பவுமே தெளிவாக இருந்துச்சு. நீங்களுமே பாருங்கள், அதோட ரிஃப்ளெக்ஷனே அதிகமாக தெரியுது. ஒரு வழியாக கோயிலில் நாங்கள் சாமி கும்பிட்டு உள்ளே சுற்றிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க.
அடுத்தபடியாக நாங்கள் கோயிலை முடிச்சுட்டு நாங்கள் வாகமன் ஹில்ஸுக்கு கிளம்பிட்டோம். அது போகிற வழியில் மழைச்சாரல் அதிகமாக பெய்யுது. அது ரொம்ப குளிர்ச்சியாக அந்த இயற்கை ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. அதனுடைய வீடியோஸையும் நான் காட்டுறேன், நீங்களும் பார்த்து ரசிங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் வாகமூன் போயிருந்தோம். அங்கே போகிற ஸ்டார்டிங்கில் மலை ஏறதுக்கு முன்னாடி வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய ஒரு கிளிப் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இப்போ தான் நாங்கள் மேலேயே ஏற ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய மேகமூட்டங்கள்னால சில விஷயங்கள் வந்து தெளிவாக இல்லை. ஆனால் அங்கே இருந்து ரசிக்கிறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் வாகமனுடைய உயரமான ஹில்ஸு. அந்த ஹில்ஸில் தான் ஃபோட்டோஸும் எடுத்துருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா மழை துளியும் அங்கே கப்புள்ஸ் கோடையோடு இருந்திருந்தாங்க. அது ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. இந்த அடுத்தது மலையிலிருந்து கீழே இறங்கி வந்துட்டு நாங்கள் வந்த வழியில் ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அடுத்ததான் பார்த்தீங்கன்னா வேனில் பாட்டு போட்டு எல்லாருமே டான்ஸ் ஆடலாம்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அடுத்ததாக பார்த்தோன்னா நாங்கள் கேரளாலேருந்து வெளியே வரும்போது நேந்திர பழம் இதெல்லாம் விசாரித்தோம், டீட்டெயிலாம் விசாரித்தோம். சூப்பர். அண்ணோட பேர் வரதனா? ஓகே கடையில் நிறைய பொருள் விற்றுட்டு இருந்தது. அது என்னென்ன எவ்வளோ ரேட்டு என்னென்ன விற்கிது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம்.
உலர் திராட்சை, ஸ்வீட்டு, நேந்திரம், இந்த மாதிரி கேக்கு, இந்த மாதிரி ஆயில்ஸ் எல்லாமே நிறைய விற்றுருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அப்பயே போட்டு அப்பயே எங்களுக்கு எடை போட்டு கொடுத்தாங்க. அந்த வீடியோஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் ஆயில், கோகோனட் ஆயில்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. எந்த ஆயில் வேணுமோ அந்த ஆயில் பண்ணுறாங்க. இவங்க வந்து கோகோனட் ஆயில் பண்ணாங்க. இதுதான் அங்கே வந்து பெஸ்ட்டு. அடுத்தது நாங்கள் ஸ்வீட் கடைக்கு போயிருந்தோம். அங்கே ஸ்வீட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்வீட் அங்கேருந்து வாங்கிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேரளா வரையும் போயிருக்கோம். சரி, ஓகே, கேரளா சேரீ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். அங்கே இருக்கிற டிசைன்ஸ்லாம் நான் காட்டுறேன் பாருங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கேரளாவிலேருந்து எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் தமிழ்நாடுக்கு வந்துவிட்டோம். தமிழ்நாடு அங்கே பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, மூக்கடலை, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, மரவள்ளிக்கிழங்கு அப்படின்னு எல்லா வகையாகவும் அவிச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அதை நாங்கள் எல்லாருமே வாங்கி சாப்பிட்ருந்தோம். இது கொஞ்சம் எங்களுக்கு புதுசாக இருந்துச்சு. ஏன்னா வேர்க்கடலை இதுமாரி ஐட்டம் பார்த்துருக்கேன், ஆனால் எல்லா ஐட்டமும் ஒரே இடத்துல இங்கே தான் பார்த்துட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதிகாலையில் நாங்கள் வயல்வெளியில் இருக்கக்கூடிய பம்ப் செட்டில் குளிச்சுருந்தோம். அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ரொம்பவுமே என்ஜாய்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போய்ட்டு பார்த்திங்கன்னா வர வழியில் நாங்கள் பலாப்பழம் வாங்கினோம். அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு வந்து நல்லா திருப்தியாக எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தோம். அடுத்தது பார்த்தோன்னா நாங்கள் வாங்கின பலாப்பழத்தை வந்து வீட்டில் வந்து அரிஞ்சு பார்த்தோம். ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. கனிகளிலே உயர்ந்த கனி முக்கனி. அந்த முக்கனிகளே தேன் போல சுவை உடையது பலா. பல பேர் சாப்பிடக்கூடியதுனாலே இதுக்கு பலாப்பழம்னு பேர். எல்லா பழமுமே பூ பூத்து காய் காய்க்கும், ஆனால் தலைவன் நேரடியாக காய் காய்க்க ஆரம்பிச்சிடுவான். அப்படிப்பட்ட பலாப்பழத்தில் 20-30 நம்ம வாங்காமல் ஒரு பழமாக வாங்கி வச்சு அது எப்படா பழுக்கும் அப்படின்னு காத்து இருந்து அது ஃபேமிலியோடு சேர்த்து கட் பண்ணி அந்த சொலையை எடுத்து சாப்பிட்ற டேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வேறு லெவலுங்க. அதை அனுபவிச்சா தான் தெரியும். நீங்களும் அனுபவித்து என்ஜாய் பண்ணுங்கள். டூர் வந்து நல்லா இருந்துச்சு. எங்கே கம்மியான ஆள் எங்கே சொதப்பிடுமோ இந்த ஆளுக்கு கரெக்டாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய்மெண்ட். ஓகே, எனக்கு ஓகே. நீங்கள் சொல்லுங்கள். எதிர்பார்த்ததோட நல்லா இருந்துச்சு. கேமராமேன் வேறு, யூடியூபர் நல்லா இருந்துச்சு. 10 கூட 5வது டூரு. இதுக்கப்புறம் நம்ம வந்து பேச்சுலர் டூர் கிடையாது, ஃபேமிலியாக தான் போவோம். ஆனால் இந்த பேச்சுலர் டூரில் வந்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். எல்லாத்துலேயும் டான்ஸ் ஆடுறதுலேயும் சரி, சாப்பிட்டு சரி என்ஜாய் பண்ணுறோம். ஆனால் ஃபோட்டோகிராஃபர் வீடியோ எடுக்கிறாரு, அவரை ஒரு நிமிஷம் காமிச்சிக்கிறேன். என்னுடைய அண்ணன் அவர் தான். அதுக்கப்புறம் வந்து இந்த டூருக்கு வந்து நம்மளுக்கு நிறைய இடத்துக்கு போகிறதுக்கும் சரி கணக்கு வழக்கில் நிறையா உறுத்துணையாக இருந்தார். உறுத்தினே. இது மட்டும் இல்லாமல் கங்கைகொண்ட சோழபுரமும் நாங்கள் போயிருந்தோம். அந்த கோயிலோட வீடியோவும் நான் உங்களுக்கு தனியாக போடுறேன்.